ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போது இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா யூஎஸ்பி போர்ட்டை எப்படி டிசேபிள் பண்ணுறது, எப்படி எனேபிள் பண்ணுறது. அதாவது இது எதுக்கு யூஸ்னா, வேற ஒருத்தர் வந்து உங்கள் லேப்டாப்லேயோ இல்லை பிசிலேயோ பென்ட்ரைவோ இல்லை வேறு எதுனா யூஎஸ்பி போர்ட்டோ இதில் இன்செர்ட் பண்ண முடியாது உங்கள் பர்மிஷன் இல்லாமல். இதனால் என்ன யூஸ்னா, உங்கள் சிஸ்டம்லேருந்து வேற ஒருத்தர் உங்கள் பர்மிஷன் இல்லாமல் எந்த டேட்டாவும் எடுக்க முடியாது. நெக்ஸ்ட்டு அவங்க இன்சர்ட் பண்ணுற பென்ட்ரைவில் ஏதாவது வைரஸ் இருந்ததுன்னா வரத்துக்கான சான்ஸ் அதிகமாக இருக்குது. சரி வாங்க எப்படி டிசேபிள் பண்ணுறது அப்படின்றத பார்ப்போம். ஃபஸ்ட்டு விண்டோ ஆர் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க, அதாவது ரன் கமாண்ட். அதில் REGEDIT ஓகேங்களா, அதை டைப் பண்ணிவிட்டு என்ட்ரு பண்ணிக்கோங்க. அதாவது இது வந்து நீங்கள் அட்மின்ல இருந்து தான் நீங்கள் பண்ணணும் ஓகேங்களா, யூசர்லேருந்து இது பண்ண முடியாது ஓகேங்களா. என்ட்ரு கொடுத்த உடனே இந்த மாதிரி ஒரு பாக்ஸ் ஒன்று ஓப்பன் ஆகும். இதில் லெஃப்ட் சைட் பார்த்தீங்கன்னா HKey லோக்கல் மிஷின் அப்படின்னு இருக்கும். அதை டபுள் கிளிக் பண்ணுங்க. அதில் வந்து சிஸ்டம் அப்படின்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வந்து கரண்ட் கண்ட்ரோல் செட், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து சர்வீஸ், அதை கிளிக் பண்ணிவிட்டு யூஎஸ்பி அப்படின்னு டைப் பண்ணுங்கள். அதாவது இது கீழே தான் இருக்கும், நீங்கள் சர்ச் பண்ணுறதுக்காக அதை டைப் பண்ணுங்கள். அப்படியே கீழே வந்தீங்கன்னா யூஎஸ்பி ஸ்டோர் அப்படின்னு இருக்கும். இந்த யூஎஸ்பி ஸ்டோரை கிளிக் பண்ணிவிட்டு அது ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் அப்படின்னு இருக்கும், அதை என்ட்ரு பண்ணிக்கோங்க. டபுள் கிளிக் பண்ணுங்க. இதில் பார்த்தீங்கன்னா வேல்யூ டேட்டா 3 அப்படின்னு இருக்கும். இந்த நம்பரை நோட் பண்ணிக்கோங்க ஓகேங்களா. நீங்கள் நெக்ஸ்ட் வாட்டி எனேபிள் பண்ணுறதுக்கு இதே நம்பர் தான் போடணும் ஓகேங்களா, இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போது நீங்கள் டிசேபிள் பண்ணுறதுக்கு ஜஸ்ட் நம்பரை மாற்றி கொடுத்தா போதும். இப்போது டிசேபிள் பண்ணுறதுக்கு நான் வந்து 4 அப்படின்னு கொடுக்குறேன். கொடுத்துட்டு ஓகே பண்ணிடுறேன். அது க்ளோஸ் பண்ணியாச்சு. இப்போ ஒரு வாட்டி ரீஸ்டார்ட் பண்ணிக்கோங்க உங்கள் சிஸ்டம்மை. இப்போது நான் அதில் வந்து வேல்யூ மாற்றி கொடுத்துட்டு ரீஸ்டார்ட் பண்ணிட்டேன். இப்போ வந்து என்னோடய பென்ட்ரைவை இன்சர்ட் பண்ணுறேன். பென்ட்ரைவ் உங்களுக்கு காட்டாது ஓகேங்களா. இப்போது பென்ட்ரைவ் நான் இன்சர்ட் பண்ணி தான் வச்சுருக்கேன். ஸோ அப்படியே வந்து நான் வந்து எனேபிள் பண்ணி காட்டுறேன் உங்களுக்கு. அதே மாதிரி விண்டோ ஆர் போயிடுங்க. விண்டோ ஆரில் அதே டைப் பண்ணிக்கோங்க, REGEDIT, அதை டைப் பண்ணிவிட்டு ஓகே கொடுங்க. எஸ் கொடுத்துட்டு இப்போது இந்த ஸ்டார்ட் அப்படின்ற இடத்துல அந்த வேல்யூ வந்து ஃபஸ்ட்டு வந்து 3 இருந்தது, நான் வந்து 4 கொடுத்தேன். இப்போ வந்து 3 ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஓகே பண்ணிக்கோங்க. இப்போது வேல்யூ மாற்றின உடனே நான் வந்து பென்ட்ரைவை எடுத்துகிட்டு இன்சர்ட் பண்ணேன். இப்போ வந்து பென்ட்ரைவ் உங்களுக்கு யூஸில் இருக்கும். ஸோ இது வந்து உங்கள் சேஃப்டிக்காக நீங்கள் வந்து இதை டிசேபிள் பண்ணலாம், எனேபிள் பண்ணலாம் ஓகேங்களா. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்டும் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.